சிந்து சிவா கல்யாணத்தை செல்லாதுன்னு சொன்ன நீங்க எனக்கும் நடந்த கல்யாணத்தை செல்லாதுன்னு சொல்லிடுங்க அத்தை. எனக்கு ஆறுமுகத்து கூட வாழ துளி கூட விருப்பம் இல்ல. இது வரைக்கும் உன் கூட விருப்பமே இல்லாம பைரவி வாழ்ந்திருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குடா. நீ அவளுக்கு செஞ்ச துரோகத்துக்கு உனக்கு மன்னிப்பே இல்ல. உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைங்கிறது எனக்கு தெரியாதுமா. அவன் செஞ்ச தப்புக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீங்க மன்னிப்பு கேட்கறதுனால என்ன மாற போகுது? என் வாழ்க்கை போனது தானே. எனக்கு இந்த நிம்மதி இல்லாத வாழ்க்கையில இருந்து விடுதலை கொடுங்க தான் நான் கேக்குறேன். பஞ்சாயத்து கூட்டி நடந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லிடுங்க. அம்மா, நான் பண்ண தப்புக்கு எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க. ஆனா பைரவி கிட்ட இருந்து மட்டும் என்ன பிரிச்சிடாதீங்க. அவளை நான் ரொம்ப நேசிக்கிறேன். என்னைக்கு அவரு என்னையும் சஞ்சயையும் சந்தேகப்பட்டாரோ அன்னைக்கே எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் போய் பைரவிய சந்தேகப்படுவேனா? அந்த சஞ்சய் தான் என்னென்னமோ பேசி என்ன கோவப்படுத்தினான். நீ போய் சொல்ற. சஞ்சய் ஒரு நாளும் என்னை பத்தி அப்படியே பேசியிருக்க மாட்டான். பைரவி சஞ்சய கண்மூடித்தனமா நம்புறா. ஆனா அவன் அவ்வளவு நல்லவன் இல்ல, ரொம்ப மோசமானவன். சஞ்சய் நீ சொல்ற மாதிரி எல்லாம் கண்டிப்பா பேசியிருக்க மாட்டான். உன்ன மாதிரி அவனும் எனக்கு இன்னொரு பையன் தான். சஞ்சய் தான் அப்படி பேசினாங்கிறத உன்னால நிரூபிக்க முடியுமா? உன்னால அது முடியாது. ஏன்னா நீ சொல்றது எல்லாமே போய். நீ இந்த வீட்டுல என்னோட மகளா இருமா. உங்க அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்த நான் சொல்லி புரிய வைக்கிறேன். கொஞ்சம் எனக்கு டைம் கொடுமா. பைரவி, ஆறுமுகம் சொன்ன மாதிரி அவனுக்கு இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்து பாரு. நீங்க சொன்னதுக்காக நான் இந்த வீட்டுல இருக்க சம்மதிக்கிறேன். ஆனா ஆறுமுகம் என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது. என்னோட படிப்புக்கு ஏத்த வேலை எப்ப கிடைக்குதோ அது வரைக்கும் தான் நான் இங்க இருப்பேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். அதுல வர சம்பளத்தை வச்சு நான் என் அம்மா அப்பாவை காப்பாத்திப்பேன். நீங்க ஆறுமுகத்துக்கு உங்க விருப்பப்படி யார வேணாலும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். நான் குறுக்க வரவே மாட்டேன். நான் கல்யாண மண்டபத்துல இருந்து போனதுனாலதான் உனக்கு இவ்வளவு பிரச்சனை பைரவி. நான் ரொம்ப சுயநலமா என்னை பத்தி மட்டும் யோசிச்சுட்டேன். உன்னை பத்தி கொஞ்சம் கூட நான் யோசிக்கவே இல்லை. நீ இவ்வளவு வேதனையோட வாழ்றன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன மன்னிச்சிரு பைரவி. இதுல உன் தப்புன்னு எதுவுமே இல்ல சிந்து. எல்லாம் என் தலையெழுத்து.